ஃப்ரெண்ட்ஸ் போன வீடியோவில் பார்த்தோம் இந்த டாக் வந்து டிஸ்டம்பர் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது எப்படி பரவுது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ரோட்டில் இது மட்டும் இல்லை, இந்த நாயோடு சேர்ந்து ஒரு 6-7 நாய் வந்து ஒன்றா இருந்துச்சு. ஸோ அதையும் இந்த வீடியோலேயே பாருங்களேன், கண்டினியூஷனாக காட்டுறேன். நான் வந்து இன்னும் உத்து பார்க்குறப்ப அதில் ஒரு டாகு பார்த்தீங்கன்னா கழுத்தில் வந்து காலர் போட்டுருந்துச்சு. ஸோ ஏதோ வீட்டில் வளர்க்குற நாய் தான், சும்மா இப்போ வெளியே ஏதோ வந்திருக்கு, இல்லை வெளியே எப்படியோ விட்டுட்டாங்க. அந்த நாயை நான் கொஞ்சம் உத்து பார்த்தேன், அதனால அதுக்குமே அந்த டிஸ்டம்பர் வந்து பரவிடுச்சு. நாட்டு நாய் தான், வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தாலும் அவங்க வேக்சின் கரெக்டாக போடலை. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த நாய் தான். அதனால வந்து அதுக்குமே அந்த நோய் பரவிருச்சு. அதை வீட்டில் வளர்த்த நாயே வேக்சின் போடாமல் இது பரவுறதுனால இது கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 6-7 நாய் இருந்துச்சுல, ஸோ இது எல்லாத்துக்குமே பரவிடும். இது எல்லாமே ஒவ்வொரு தெருவுக்கு போகும், ஒவ்வொரு வீட்டில் நாய் வச்சுருப்பாங்க, அந்த இடத்துல யூரின் பண்ணுவோம், அந்த இடத்துல நைட்டு படுக்கும். ஸோ அதை ஸ்மெல் பண்ணாவே வந்து இந்த டிசீஸ் ஈஸியாக பரவிடும். அதனால வந்து வீட்டில் நாய் வளர்க்குற எல்லாருமே முடிஞ்ச அளவு இல்லை, கம்பல்சரி வந்து நீங்கள் வேக்சின் போட்டு பர்ஃபெக்டாக வச்சுக்கிறங்க. அதான் உங்களுக்கு நல்லது.